முடியல. தண்ணியை தூக்கி மூஞ்சில் ஊற்றினா அதுவும் சுடுது. எங்கடா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சுற்றி பாருங்கள், மணல் தான். ராஜஸ்தான் சொன்னானுங்களே. முடியலங்க, சத்தியமாக முடியல. பாருங்கள் மணலை பாருங்கள், ரோடெல்லாம் அப்படி இருக்குன்னு. ரோட்டில் முதல்ல எவ்வளோ மணல் பாருங்கள். தாஜ்மஹால் மாதிரி கட்டியிருக்காங்க. செமையாக இருக்குல்ல. இந்த கடையில் தான் வந்து சின்னதாக வந்து தண்ணி பாட்டில் வாங்க. தண்ணி பாட்டில் இல்லை. ஸோ காலைல ஜான்சிலேருந்து நம்ம பேக் பண்ணிட்டு கிளம்புனதுலேருந்து தண்ணி பாட்டில் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஜான்சி ஃபோர்ட்டு ஜூம் பண்ணுறோம் பாருங்கள். ஜான்சியோட ஃபோர்ட்டு நாங்கள் இங்கே ஒருத்தர் கேட்டால் தான் ஜான்சி ஃபோர்ட்டு அப்படின்னாரு. ஸோ செம்மையாக இருக்குது. கோபுரம் வந்து சூப்பராக எடுத்துருக்கலாம். இங்கே தான் மகாராணி ஜான்சி வாழ்ந்ததாக சொல்லப்படக்கூடிய இடம். ஸோ செம்மையாக இருக்குல்ல. ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் பிளேஸ் இங்கே பார்த்துட்டு இருக்குங்கிறது ரொம்பவே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது.